இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே வைக்காம இந்த மாதிரி கொஞ்சமாக டால்கம் பவுடரை அதில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணுவீங்க. ஏன்னா மழை காலங்களில் இந்த ரப்பர் பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்னோட நல்லா ஒட்டிட்டு எடுக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக பவுடர் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா இந்த ரப்பர் பேண்ட் ஒன்னோட ஒட்டாம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எவ்வளோ நாளானாலும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். நம்ம மிக்ஸி வயர் என்ன மாதிரி சுற்றி வச்சாலுமே அது கரண்ட் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் இருக்குங்க. ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்ட் எப்பவுமே உங்க மிக்ஸியில் அந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. நீங்கள் மிக்ஸி யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த ரப்பர் பேண்டில் அந்த பிளக் வந்து மாட்டி விட்டுலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு முறை மாட்டிங்க அப்படின்னா அது கரண்ட் வரவே வராது. நீங்கள் யூஸ் பண்ணுற மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மிக்ஸி வயரை வந்து பாதி இடத்துல நம்ம கிச்சனில் அடைச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பேஸும் நிறைய சேவ் ஆகும். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். நம்ம காமாட்சம்மனுக்கு பூ வைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் பார்க்கலாங்க. நீங்கள் டேரக்டாக பூவை அந்த மாதிரி வைக்கிறப்போ நிற்காது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி மேலே 2-3 சுற்று நல்லா மாட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாமந்தி ரோஸ் எது வச்சாலும் அது நல்லா ஸ்டிஃபாக நிற்கும், கீழே விழாது.